இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறோம், அதை செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அங்க ஒரு கேப் இருக்கு. அதுக்கு அடிப்படையான காரணம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, ஐயா உண்மையை உறக்க இந்த சமூகத்தில் சொல்லியிருக்காங்க அந்த மேடையில. என்ன அப்படின்னா, இந்த வளர்ச்சியினுடைய மிகப்பெரிய தடையா புற்றுநோயா இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா லஞ்சம்யா. அதுக்கு நீங்க ஒரு ஆய்வு செஞ்சு அந்த லஞ்சத்தை தடுக்கணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு நாம மட்டும் கொடுக்கிறோம் நிப்பாட்டினா அங்க என்ன செய்யாது? அவர் சொன்ன மாதிரி நம்ம வேலையும் பாதிச்சிடும். அப்ப இதனுடைய நோக்கம் சிந்தனை எப்படியா இருக்கணும்? ஒவ்வொரு தனி மனிதனும் நான் இனிமேல் லஞ்சம் வாங்க மாட்டேன்னு உறுதி எடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளர் இங்க வந்து பேசுறது மட்டும் இல்லாம எங்களுடைய தமிழ்நாடு திறன் வழங்குனர்கள் மற்றும் இந்த இளைஞர் வளர்ச்சி கூட்டங்களுடைய மாநில ஆலோசகர்களா அவரை நம்ம உங்கள் அனைவருடைய சார்பாகவும் இருக்கணும்னு அன்போடு ஐயாட்ட கேட்டுக்கிட்டேன். இந்த கைத்தட்டல் எல்லோரும் எழுந்து நின்று அவர்களுக்கு ஒரு சிறப்பான கைத்தட்டலா இருக்கணும். இந்த அரங்கமே அதிரணும். ஐயாவை தவிர மற்ற எல்லாரும் எழுந்து நிற்கலாம். ஐயாவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு அவரை உட்கார வச்சுதான் நம்ம அந்த கைத்தட்டலை கொடுத்துருக்கோம். இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இங்க வந்திருக்கவங்க பூரா யாரா? ஒரு சிலருக்கு இன்னும் முகமே தெரியாது. எதுக்காக இங்க இணைஞ்சிருக்கிறோம் தெரியுமா? நம்மளை எந்த விஷயம் இங்க கட்டி போட்டுக்கு தெரியுமா? மேதகு அப்துல் கலாம் அவருடைய எண்ணம் ஈடேறக்கூடிய அரங்கமாக இந்த அரங்கம் இருந்துட்டு இருக்கு. இனம், ஜாதி, மொழி, அரசியல் அனைத்துக்கும் அப்பாற்பட்டு இந்த சமூகம் வளர வேண்டும், இந்த சமுதாயம் வளர வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த தமிழ்நாடு திறன் வழங்குனர்கள் கூட்டமைப்பு. இதை இவ்வளவு சீரும் சிறப்புமா வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க தலைவர் திரு சண்முகம் அவர்களுக்கு உங்களுடைய கரவொலி எழுப்பி சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எப்போதுமே அந்த தலைமை பலமா இருந்தா அடுத்து நம்ம தொடர்ந்து அந்த வேலையில செய்ய முடியும். நான் சண்முகம் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அவர் எந்த நேரத்திலையும் அவர் தோன்றிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு எங்களது சிறப்பு விருந்தினர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து செயலாற்றுகின்ற செயலர் தங்கம் அவர்களுக்கும் இப்பொழுது நம்ம சிறப்பு விருந்தினர்கள் உங்களுடைய பலத்த கரவொலிகளுக்கிடையே பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். இந்த கைத்தட்டை நமக்கு என்னங்க இவ்வளவு யோசனை? கண்டித்தனம் இல்லை.